வெல்கம் டு சூப்பர் கார்மெண்ட்ஸ் டெய்லரிங். இன்றைக்கி நீங்கள் இதுவரையும் பார்த்திராத 62 சைஸ் கட்டோரி ப்ளஸ் கட் பண்ண போகிறோம். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு ப்ளவுஸ் அதே மாதிரி வெட்டி தைக்க போகிறோம். அதுக்காக நம்ம இப்போ அளவு ப்ளவுஸ் கொஞ்சம் பெரிய சைஸு, அதாவது பாடி லூஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நான் மெஷர் பண்ணி அதில் உள்ளபடி அப்படியே நம்ம கரெக்டாக தைக்க போகிறோம். இப்போ என்னுடைய பாடி லூஸ் எவ்வளோனாக்க 16 இன்ச்சு இருக்குது. 16 மேலே 33 இன்ச்சு. அந்த பாடி லூஸ் சைஸ் 33 66 இன்ச்சு டோட்டல். அந்த மாதிரி சைஸ் இது. ஆக்சுவலாக இப்போ 66 இன்ச்சு இருந்துச்சுன்னா இது 62 சைஸ்க்கு கிட்டத்தட்ட வரும் அது. அதனால் இப்போ நம்ம பாடி லூஸ் அளந்தாச்சு. அதே மாதிரி இப்போ ஹார்மோல் அளவு போகிறோம். 2 மெஷர்மெண்ட் அளந்து அதை வச்சு நம்ம தைக்க போகிறோம். இது ஹார்மோல் 14 இன்ச்சு இருக்குது ஹார்மோல். இந்த மெத்தட் நம்ம தைக்க போகிறோம். அளவு ப்ளஸ் வச்சு இந்த துணியில் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்க, 2 மீட்டர் துணி எடுத்துருக்கு. பெரிய சைஸுங்கனால 2 மீட்டர் துணி எடுத்து நம்ம அதை அப்படியே 2 மீட்டர் டபுளாக போல்ட் பண்ணுறோம். டபுளாக போல்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதை அப்படியே நம்ம இப்படி இது இன்னொன்று பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரே நேரத்தில் கட் பண்ண போகிறோம். அதனால் இப்படி இந்த துணியை குறுக்கால் வச்சு இப்படி நாளாக மடிச்சு இப்படி நம்ம போட்டுக்கணும். அதாவது ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டும் ஒரே நேரத்தில் வெட்ட போகிறோம். அந்த மெத்தடில் இப்போ துணியை குறுக்காலம் மடிச்சிருக்கோம். குறுக்காலம் மடித்து இதை கொஞ்சம் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் வெளியே வச்சு அதை மடிக்கிறோம். ஏன்னா ஃப்ரண்ட் பேக் ரெண்டும் ஒன்றா வெட்டுறதுனால ஃப்ரண்ட் நம்ம கொஞ்சம் 1.5 இன்ச்சு துணி அதிகமாக தேவைப்படுது. அதனால் நம்ம அதே நம்ம நாளாக மடிச்சுக்கலாம். நாளாக மடித்து இது ஃப்ரண்ட் வருது. இந்த 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா உள்ளது ஃப்ரண்ட் வருதுனால நம்ம தனியாக அதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வச்சு இப்போ நம்ம கீழே பட்டி மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு ஒரு கோடு போடுறோம். 1 இன்ச்சில் மார்க் வச்சுட்டு இப்போ இதனுடைய லென்த் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். லென்த் பேக் லென்த் பேக் லென்த் பேக் லென்த்து மார்க் பண்ணியாச்சு. பேக் லென்த் உங்களுக்கு 19 இன்ச்சு வருது. 19 இன்ச்சு வரதுனால அந்த லென்த் ஒரு 1/2 இன்ச்சு மார்ஜின் வச்சு போட்டு மேலே ஒரு கோடு போடுறோம். மேலே கோடு போட்டு பாடி லூஸ் 16 இன்ச்சு இருந்துச்சு நம்ம அளந்தோம். அந்த 16 இன்ச்சு நம்ம அப்படியே வைக்க போகிறோம். நம்ம 16 இன்ச்சு எப்படி அளக்குறாரு. 16 இன்ச்சு தையலுக்காக எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். அப்புறம் ஷோல்டர் ஹிப் எவ்வளோ இருந்தா பார்ப்போம். ஹிப் இப்போ பெரிய சைஸ்னா நாளாக மடிச்சு பார்க்க போகிறோம். 15 30 60 இன்ச்சு வருது இடுப்பு. 60 இன்ச்சு வர்றதுனால நம்ம இந்த 16 சைஸை கீழே வைக்கிறோம். பாட்டில் உள்ள சைஸை கீழே வச்சு அது ஒரு மார்க் ஒன்று பண்ணுறோம். மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம பேக் நெக் வரைய போகிறோம். பாருங்க, இந்த ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ நெக்கு அதே அளவு நம்ம
வச்சு வரைய போகிறோம். அந்த பேக் ஸ்டிச்சிங் அந்த ஷோல்டர் தையல்லேருந்து கரெக்டாக மடிச்சுட்டு அந்த கழுத்தை இப்படி சுருக்கம் இல்லாமல் எடுத்து வச்சுட்டு பேக்கு ஃபோல்டிங்கில் வந்து பேக்கை கரெக்டாக வச்சுக்கிறோம். வச்சுட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் இங்கே தான் இருக்குது. அந்த ஷோல்டர் ஸ்டிச்சிங் வர்ற அளவுக்கு நம்ம வந்து இதை ஷேப்பாக, அது ஒரிஜினல் ஷேப்பாக எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சு நம்ம வந்து இப்படி கழுத்து ஷேப்பாக வச்சுட்டோம். பேக் எடுத்து இது வந்து 3 இருக்குது, 7 இன்ச்சு வித்தது. அது வந்து அப்படியே மார்க் பண்ணுறோம். நம்ம பேக் நெக் மார்க் பண்ணியாச்சு. பேக் நெக் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டருடைய வித்து, ஷோல்டருடைய லென்த் எவ்வளோன்னு பார்த்து அது ஒரு மார்க் பண்ணிடுவோம். இந்த ஷோல்டருக்கு கீழே ஒரு 2 இன்ச்சுக்கு கீழே எவ்வளோன்னு பார்த்து அதையும் ஒரு மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணியாச்சு. சைடில் வந்து ஒரு கோடு ஒன்று போடுறோம். சைடில் ஒரு கோடு ஒன்று போட்டு இந்த கோடு சைடு லென்த்து இந்த பீஸ்லேருந்தே அளக்க போகிறோம். நம்ம சைடு லென்த் வந்து இந்த பீஸ்லேருந்து கீழே தையல் மடிச்சு தைக்கிற இடத்துல இருந்து மேலே வச்சு இங்கே புள்ளி ஒன்று வைக்கிறோம். புள்ளி ஒன்று வச்சுட்டு இந்த கை ஆமோல் விட்டுருக்கா நம்ம ஒரு ஸ்கொயராக ஒரு கோடு ஒன்று போடுறோம். ஸ்கொயராக கோடு ஒன்று போட்டு இப்போ ஆமோல் வந்து அம்மூல் வந்து நம்ம இப்போ 14 இன்ச்சு இறங்கும். 14 இன்ச்சு வேணும் உங்களுக்கு. இந்த 14 இன்ச்சு இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணுறோம். 14 இன்ச்சு வருதான்னு செக் பண்ணிவிட்டு 14 இன்ச்சு கரெக்டாக வருது. அந்த சைடு லென்த்லாம் கரெக்டாக வச்சா கரெக்டாக வந்துடும். ஒரு 1 இன்ச்சு இந்த கார்னரில் ஒரு கோடு போட்டு நம்ம அப்படியே வந்து இதை ஆமோல் போட்டாச்சு. ஆமோல் வரைஞ்சி வச்சுட்டாக்க 14 இன்ச்சு லென்த் கரெக்டாக வருது. இன்ச்சு வேணும் நமக்கு. அந்த ஒரு சைடு இடுப்பு 15 இன்ச்சுக்கு தையல் மார்ஜின் இருக்கு. அந்த டாட் வந்து ஒன்று பிடிப்போம் பேக்கில். அந்த டாட்டுக்காக 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் போட்டாச்சு. பேக் வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. பேக் நெக்கும் வெட்டியாச்சு. ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ டீப்புங்க பார்த்து ஃப்ரண்ட் நெக் நம்ம இதிலே போட்டுக்க போகிறோம். ஏன்னா ஃப்ரண்ட் நெக் இது வந்து கட்டோரி ப்ளவுஸ். ரெண்டும் ஒரே நேரத்தில் வெட்டினா தான் நமக்கு அந்த கட்டிங் ஒரே மாதிரி நல்லா இருக்குங்கிறதுக்காக பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் ஒன்றா வச்சு வெட்ட போகிறோம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கும் நம்ம வந்து இப்போ மார்க் பண்ணிடுவோம். ஃப்ரண்ட் பீஸ் அதே மாதிரி வச்சு கரெக்டாக வச்சு ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணியாச்சு. அதாவது பேக் நெக்கு டீப் எவ்வளோனாக்கா 11 இன்ச்சு. பேக் நெக் டீப் 11 இன்ச்சு. ஃப்ரண்ட் நெக் டீப் வந்து 8 இன்ச்சு. இந்த மெத்தடில் வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக் தான் வெட்டுறோம். பேக் நெக்கை வந்து நம்ம அப்புறம் வெட்ட போகிறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட்டில் ஃப்ரண்ட் நெக் வெட்டிட்டு அப்புறம் அந்த இதில் வந்து பேக் நெக் வெட்டலாம். தைக்கிறது இந்த ரெடி மார்க்
மார்க் வெளியே தான் நம்ம வந்து மார்க் உள்ளே தான் வெட்டுறோம். ஏன்னா மார்க் உள்ளே தான் வெட்டணும்னா இப்போ இதை வந்து ஆமோல் வெட்ட போகிறோம். ஆமோல் அரைஞ்சி மார்ஜின் வச்சு கரெக்டாக ஆமோல் அப்படி வெட்டுறோம். ஆமோல் வெட்டியாச்சு. ஆமோலுக்கு அப்புறம் சைடு அலவன்ஸ் மார்ஜின் வேணும் நமக்கு, தையல் மார்ஜின். தையல் மார்ஜினுக்காக நம்ம வந்து ஒரு 1.5 இன்ச்சு சைடில் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறோம். சைடில் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்லேயே விட்டுறோம். மார்க்லேயே விட்டுறோம். இந்த மார்க் வெட்டின இடத்துல வந்து ஒரு அர்க்காத் ஒன்று போடுறோம். அர்க்காத் போட்டாச்சு. கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அர்க்காத், மடிச்சு எவ்வளோ தைக்கிறோமோ அந்த அர்க்காத் ஒன்று போடுறோம். போட்டு இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து தனியாக இருக்குது. இதுதான் ஃப்ரண்ட்டை முடிச்சு இப்போ பேக் வந்து கரெக்ட் பண்ண போகிறோம். பேக்கில் வந்து நெக் வந்து ஃப்ரண்ட் நெக் வெட்டி வச்சு இப்போ பேக் நெக்கோட மார்க்கில் உள்ளபடியே கரெக்டாக நம்ம அந்த மார்ஜின் தையல் அளவுக்கு மேலே வந்து இப்போ பேக் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. பேக் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. பேக்கு அப்புறம் வந்து நம்ம ஃப்ரண்ட் வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட் வெட்ட போகிறோம்னாக்கா பேக் மடிச்சு தைக்கிறது நம்ம வந்து இந்த பேக் என்ன கண்டிஷன் வச்சோ அந்த கண்டிஷன் இது தான் பேக். பேக் வந்து இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஆக்க போகிறோம். இது வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம் மார்ஜ். இதுக்காக நம்ம இந்த தையல் நம்ம வந்து தையல் போட போகிறோம். தையல் அப்படி வந்து இந்த கட்டோரி தையல் போட்டு எல்லாரும் அதுக்கெல்லாம் மார்ஜின் வந்து இங்கே ஒரு 1.5 இன்ச்சு வச்சுருக்கோம் நம்ம எக்ஸ்ட்ரா. இப்போ நம்ம வந்து இது சோல்ல இந்த டாட் பாயிண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்க போகிறோம். அதனால இந்த டாட்ல வந்து இப்படி பிடிச்சிட்டு சோல்லேருந்து மேலே வச்சு டாட் பாயிண்ட் இங்கே வருது. அதே மாதிரி வச்சாச்சு. இந்த ஃப்ரண்ட் பட்டியிலேருந்து இந்த டாட் பாயிண்ட் எந்த இடத்துல வருதுன்னு பார்த்து அந்த தையல் வேணெல்லாம் போகிறதுக்கு அது ஒரு மார்க் அடிச்சாச்சு. அவங்க டாட்டுடைய லென்த் வந்து எவ்வளோ இருக்கோ அதை அப்படி வச்சிடணும் மார்க். அப்புறம் என்ன பண்ண சைடில் எவ்வளோ இந்த பெல்ட்டு கிராஸ் பெல்ட்டுன்னு சொல்லுவோம்ல, கிராஸ் பெல்ட் சைடில் எவ்வளோ விற்றுருக்குங்கிறத பார்த்து சைடில் ஒரு மார்க் ஒன்று போட்டுருவோம். மார்க் ஒன்று போட்டு சாதாரண ப்ளவுஸ் வெட்டுற மாதிரி நம்ம மார்க் அடிச்சுட்டு இருக்கோம். அந்த கட்டோரி எப்படி வெட்டுறோங்கிறத கொஞ்சம் பாருங்க. நம்ம ஃப்ரண்ட் பட்டி வித்து எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸில் உள்ள அளவே வைக்க போகிறோம். ஃப்ரண்ட் பட்டியுடைய வித்து வந்து ஃப்ரண்ட் பட்டி வித்து எடுத்தாச்சு. ஃப்ரண்ட் பட்டி வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு வருது. 4 இன்ச்சு வருது. இது வந்து 4 இன்ச்சு வருது. சென்டரில் வந்து டாட் லென்த் வந்து 4 இன்ச்சு வருது. டாட் லென்த்துக்கு வந்து இப்போ ஒரு மார்க் போடுறோம். டாட் வந்து 1.5 3 இன்ச்சு 3 இன்ச்சு இருக்கு. அந்த மாதிரி அந்த 3 இன்ச்சு வச்சு நம்ம டாட் மார்க் போட்டாச்சு. டாட் மார்க் போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த ஷேப் வந்து இப்போ எடுக்க போகிறோம். ஷேப் வந்து அளவு ப்ளஸ் எப்படி இருக்கோ அந்த மெத்தட்லேயே நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஷேப் வந்து இப்போ இந்த நெக்கு ஷோல்டர்லேருந்து நம்ம ஃபர்ஸ்ட்ல எடுக்கிற அளவு ஷோல்டர்லேருந்து எடுத்தோம்னாக்கா ஷோல்டர்லேருந்து 6 இன்ச்சு வருது.
அதனால் அந்த ஷோல்டர்லேருந்து நம்ம வந்து 6 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறோம். 6 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த கப்பு சைஸுடைய வித்து எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். கப்பு சைஸுடைய வித்து வந்து 11 இன்ச்சு இருக்கு. கப்பு சைஸோட வித்து 11 இன்ச்சு வந்து நம்ம 11 இன்ச்சு இங்கேருந்து அப்படியே இங்கே ஒரு மார்க் வைக்கிறோம். 11 இன்ச்சு ஒரு மார்க் வச்சுட்டு அப்போ அந்த சைடு முண்டாவில் இருந்து எவ்வளோங்கிற பார்க்க போகிறோம். ஃப்ரண்டில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு நம்ம வந்து வெட்டி எடுத்துருவாங்க. ஆமாம், எப்போவுமே வந்து பேக்கோட ஃப்ரண்ட்டு ஒரு 1/2 இன்ச்சு உள்ள குடஞ்சி எடுக்கணும். அதையும் நம்ம இப்போ குடஞ்சி எடுத்துட்டோம். இது ஃப்ரண்ட்டு. இங்கேருந்து இந்த கார்னர்லேருந்து எவ்வளோ வருதுங்கிறத பார்க்கணும். அது அளந்துட்டோம்னா அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வந்துடும் நமக்கு. அதாவது கரெக்டாக சென்டரில் உள்ள இடத்துல வந்து எவ்வளோன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெக்கில் இருந்து வந்து இப்போ இந்த கிராஸ் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். இந்த நெக்கு வந்து 3 இன்ச்சு இருக்கு அந்த டீப். அதனால் அந்த 3 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணணும். 3 இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிட்டு நம்ம இந்த டாட் ஒன்று இப்படி போகிறோம். அப்படி டாட் ஒன்று இப்படி போகிறோம். இந்த யோக்கனுடைய டிஸ்டன்ஸ் எவ்வளோங்கிறத நம்ம பார்த்துக்க போகிறோம். இப்போ இது வந்து உங்களுக்கு 10 இன்ச்சு வருது. கரெக்டாக 10-9 வருது. அதனால் நம்ம வந்து அப்படி மார்க் பண்ணிட்டு ஊசி வந்து எடுத்துடுறோம். வெட்டியாச்சு. இப்போ நம்ம அந்த நெக்கில் இங்கே ஒரு டாட்ஸ் ஒன்று போட போகிறோம். இந்த டாட்ஸுக்காக துணி விட்டு இந்த ஷேப் அப்படி இந்த யோக்கை வந்து இப்படி எடுக்கிறோம். நம்ம இந்த யோக்கு வர இடத்த கரெக்டாக வெட்டி எடுக்கிறோம். வெட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பீஸை வந்து தனியாக வெட்டி எடுக்க போகிறோம். இதுக்காக நமக்கு மார்ஜின் வேணும். தையல் மார்ஜின் வந்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம சென்டரில் வெட்ட போகிறோம். சென்டரில் வெட்டணும்னா நமக்கு இந்த பீஸ் தனியாக வந்துடும். சென்டரில் வெட்டுறோம். இந்த லென்த்து கொஞ்சம் நெக் லென்த்து வந்து கொஞ்சம் குறையுது டீப். அதனால் அந்த 1/2 இன்ச்சு நெக்கு டீப் வந்து ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் வெட்டிக்கிறோம். வெட்டிட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த தையல் அலவன்ஸ், இந்த ஸ்டிச்சிங் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். அதனால் இது வந்து அப்படியே கிராஸாக ஒரு கோடு போட்டு அப்படியே வெட்ட போகிறோம். சப்போர்ட் போட்டு வெட்டியாச்சு. வெட்டினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இதுலேயே ஸ்டிச்சிங் சென்டர்லேயே வந்து ஒரு வெட்ட போகிறோம். சென்டர்லேயே வெட்டோம்னா நமக்கு தையல் அலவன்ஸு இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமே இருக்குது. வச்சு இந்த யோக்கு வந்து சென்டர்லேயே இப்படி வெட்டுறோம். யோக் விட்டாச்சு. இப்போ யோக் வந்து டாட் போடுறதுக்கு ஒரு அர்க்காத் ஒன்று போட போகிறோம். டாட் போடுறதுக்கு ஒரு அர்க்காத் ஒன்று போட்டுச்சு. ஒரு மேலே தேய்ச்சி தைக்கிறது ஒரு 1/4 இன்ச்சு கூட வச்சா கூட வெட்டிக்கலாம். அதை
வெட்டி ஷேப்பாக எடுத்துட்டு இந்த இடத்துல டாட் வரும். கரெக்டாக அந்த இப்போ நம்ம வந்து கை வெட்ட போகிறோம். கை வந்து என்ன சைஸ் அப்படிங்கிறது அந்த ப்ளவுஸ் எவ்வளோ இருக்கோ அதே சைஸ் வச்சு நம்ம வெட்ட போகிறோம். ப்ளவுஸ் வித்து வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற பார்க்கணும். கை நீளம், சிலி வித்து, கை லூஸு எல்லாமே அந்த துணியில் வந்து நம்ம அப்படியே வந்து வச்சு மார்க் பண்ண போகிறோம். ரெண்டு கைக்கும் துணியை நாளாக மடிச்சு போட்டுருக்கோம். மடிச்சு போட்டு அந்த கையை வந்து நம்ம வந்து கை மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு போட்டிருக்கோம். இந்த கை அப்படியே வச்சு சிட்டிஸ் அதே மாதிரி அப்படியே ஒரு டிராயிங் ஒன்று பண்ண போகிறோம். டிராயிங் மார்க் பண்ணியாச்சு. ஆமோல் வந்து நமக்கு வந்து 14 இன்ச்சு வரும். 14 இன்ச்சு 14 இன்ச் 14 இன்ச்சுக்கு வந்து வருது 14 வருது. கை லூஸ் வந்து 11 இன்ச்சு வேணும். கை லூஸ் 11 இன்ச்சு வச்சாச்சு. 11 இன்ச்சு இப்போ எல்லாம் ரெடி மார்க்கு இந்த மார்க் போட்டுக்கணும். இப்போ தைக்கிறதுக்காக தையல் அலவன்ஸ் வந்து தனியாக வச்சிடணும். இந்த கை வெட்டி தைக்கிறதுக்காக கையில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு மார்ஜின், 1/2 இன்ச்சு மார்ஜின் கை மார்ஜின் அளவு வச்சு வெட்டியாச்சு. வெட்டப்பறம் இப்போ ஆமூல் வந்து கரெக்டாக 14 இன்ச்சு இருக்கு. 14 இன்ச்சு வச்சு நம்ம கை வந்து வெட்டப்போம். கை அதே ஷேப்லேயே கை வெட்டியாச்சு. கையில் ஒரு அர்க்காத்தூண் போட்டிருக்கோம். கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அர்க்காத்தூண் போட்டிருக்கோம். போட்டு கையில் வந்து நம்ம ஃப்ரண்ட் ஷேப் கொஞ்சம் எடுக்கணும். ஷேப் ஒரு 1/2 இன்ச்சு இப்படி ஷேப் எடுத்தோம்னா தான் அந்த கை தைக்கிறது கொஞ்சம் ஓரளவு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த ஷேப் ஒரு 1/2 இன்ச்சு ஃப்ரண்ட்ல எடுத்த மாதிரி வந்து நம்ம கையிலையும் ஃப்ரண்ட் சைடில் உள்ளது ஆமோல் சைடில் ஒரு 1/2 இன்ச்சு வெட்டி எடுத்துக்கணும். முடிஞ்சு இப்போ வந்து பெல்ட் ஒன்று வெட்ட போகிறோம். இடுப்புக்குள்ள பெல்ட்டு ஒன்று வெட்டணும். அது வந்து கிராஸ் பெல்ட்டுன்னு சொல்கிறது. கிராஸ் பெல்ட் ஒன்று வெட்ட போகிறோம். கிராஸ் பெல்ட் வெட்டுறதுக்காக நம்ம வந்து உள்ள மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு 1 இன்ச்சு உள்ள வச்சுட்டோம். உள்ள வச்சுட்டு இந்த ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு ஒன்று போடுறோம். கொஞ்சம் கிராஸாக ஒரு கோடு போடுறோம். அதான் கிராஸ் பெல்ட்டுங்கிறது. கிராஸாக ஒரு கோடு போட்டு இடுப்பு வந்து நம்ம 60 இன்ச்சு இடுப்பு நமக்கு வேணும். 60 இன்ச்சில் வந்து நாலில் ஒரு பங்கு வந்து நமக்கு 15 இன்ச்சு வரும். 15 இன்ச்சு கரெக்டாக வருது. அந்த 15 இன்ச்சில் வந்து ஒரு கிராஸாக வந்து ஒரு கோடு போடணும். லைட் கிராஸாக ஒரு கோடு போடணும். போட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா
பட்டினுடைய அந்த யோக்குடைய கிராஸ் பட்டினுடைய லென்த் அதோடைய வித்து எவ்வளோ அந்த பீஸை வச்சு அளந்து அதை அப்படியே மார்க் போட்டணும். சைடில் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு சைட்லேயும் மடிச்சுட்டு இங்கே ஒரு மார்க் ஒன்று போட்டுறோம். மார்க் போட்டு சென்டர்லேயும் பார்த்துக்கிறோம். நம்ம சென்டர்லேயும் மடிச்சு சென்டரில் வந்து ஒரு மார்க் போடுறோம். மார்க் போட்டோம்னா இப்போ இந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். நமக்கு ஷேப் வந்து கரெக்டாக வந்துச்சு. இப்போ தைக்கிறக்காக நம்ம தனியாக வந்து மார்ஜின் வைக்க போகிறோம். ஒரு 1/2 இன்ச்சு மார்ஜின் வெளியே வச்சு இது பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடில் தைக்கிறதுக்கு வந்து ஒரு அதெல்லாம் வச்ச மாதிரி 1.5 இன்ச்சு மார்ஜின் தனியாக வச்சிடறது. 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு மார்ஜின் வச்சாச்சு. இங்கேயும் வந்து மார்ஜின் தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு மார்ஜின் வச்சு பண்ணும்போது ஃப்ரண்ட் யோக் வந்து விட்டுறோம். கிராஸ் பெல்ட் இதுக்கு பேர். கிராஸ் பட்டு வெட்டியாச்சு. கட்டிங் வந்து இப்போதான் முடியுது. பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் வந்து எப்படி வந்து வச்சு காமிக்கிறேன். ஃப்ரண்ட் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கு. யோக் இது யோக் வந்து மேலே கரெக்டாக தூக்கி வச்சு தச்ச மாதிரி அப்படி தூக்கி வச்சுருக்கோம். டாட் ஒன்று பிடிச்சிருக்கோம். சும்மா பின் பண்ணி குத்தி வச்சு டாட் பிடிச்சிருக்கோம். டாட் பிடிச்சவாங்க. இப்போ இந்த பெல்ட் வந்து இதில் கரெக்டாக உட்காந்து பார்ப்போம். பெல்ட் வந்து கரெக்டாக உட்காருது. கரெக்டாக உட்காந்து அதை அப்படியே வச்சு கரெக்டாக இருக்குது. பெல்ட் வச்சு இங்கே டைல் போட்டு அப்படி செட் பண்ணோம். நல்லா கரெக்டாக வந்து மெஷின் வந்து ஃப்ரண்ட் செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேக்கை வந்து நம்ம வச்சு அந்த சீஸ் கரெக்டாக எப்படி வருதுங்கிறது நம்ம வந்து அதில் செக் பண்ண போகிறோம். 14 இன்ச்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி இதுலேயும் 14 இன்ச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் நம்ம வந்து இதை வச்சு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். கரெக்டாக இருக்குது. ஆமாம், டச் பண்ணி கரெக்டாக இருக்குது. கட்டிங் இத்தனை முடிந்தது. நன்றி, வணக்கம்.